டெய்லியும் 100 கிராம் 15 ரூபாய்க்கு கொய்யாக்கா சாப்பிட்டா என்ன ஆகும்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொய்யாக்கால என்னென்ன இருக்கு? விட்டமின் சி ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த குளிர்காலம் சளி ஜுரம்லாம் உங்களுக்கு வருதுன்னு வைங்களேன், விட்டமின் சி கொலாஜனோட ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும். நம்ம மூக்குக்குள்ள இருக்க தோல் பேரு மியூகோசாங்க. அந்த மியூகோசா கொஞ்சம் ட்ரை ஆகி கிளியறதுனால தான் நிறைய பேருக்கு வைரல் இன்ஃபெக்ஷன் இல்ல கோல்டு எல்லாம் வரும். இந்த விட்டமின் சி வந்து அந்த மியூகோசாவை சீக்கிரமா ரிப்பேர் பண்ணும். ஸோ கொய்யாக்கா சாப்பிட்டா இந்த ஒரு அட்வான்டேஜ்